அனைவருக்கும் வணக்கம். நான் கோகுல். இந்த ஒரு வீடியோல அதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா போட் ஸ்டோன் 1000ஓட பேஸ் அண்ட் சவுண்ட் டெஸ்ட் தான் இந்த ஒரு வீடியோல பார்க்க போறோம். நீங்க இதை ரிவ்யூ பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல ஃபுல் ரிவ்யூ லிங்க் வந்து நான் அட்டாச் பண்ணியிருக்கேன். இல்ல ப்ரோ எனக்கு பேஸ் அண்ட் சவுண்ட் மட்டும் பார்த்தா போதும் அப்படின்னா இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு கரெக்டா இருக்கும். காய்ஸ் இந்த ப்ராடக்ட் நான் எவ்வளோக்கு பர்ச்சேஸ் பண்ணேன் அப்படின்னா அமேசான்ல 2200 ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணேன். இந்த ப்ராடக்ட் நீங்க வாங்குற ஐடியால இருந்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல அமேசான் ஆன் போட் லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த லிங்க் யூஸ் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணுங்க. ஓகே காய்ஸ், இப்போ வந்து நம்ம இதை சவுண்ட் டெஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். சரிங்களா? எப்படி இருக்குன்னு செக் பண்ணலாம். நான் வந்து இப்போ சவுண்டை ப்ளே பண்றேன். நான் வந்து சாங் வந்து ஒன்று டவுன்லோட் பண்ணியிருக்கேன். எனக்கு பிடிச்ச ஃபேவரட்டான சாங். நான் வந்து மொபைல்லேருந்து ப்ளே பண்ணல, ஜஸ்ட் நான் பேர் பண்ணியிருக்கேன். இதில் இருக்கக்கூடிய பட்டனை யூஸ் பண்ணியே ப்ளே பண்ணுறேன். சவுண்ட் வேற லெவல். பேஸ் ரேடியேட்டர் இருக்கு பேக் எண்ட்ல. பேஸ் சூப்பரா இருக்கு. வைப்ரேஷன் வேற லெவல்ல இருக்கு. ரெண்டு ஸ்பீக்கர் வேற லெவல். பேக்ல தான் பேஸ் ரேடியேட்டர் பின்னாடி, அதான் பேஸ் நல்லா கேக்குது. காய்ஸ் இந்த ஸ்பீக்கரை பொறுத்த வரைக்கும் ப்ரோ எனக்கு இது வந்து ஒரு 2200 ரூபாய் வருது, ஒர்த்தா அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த ப்ரைஸ்க்கு இந்த ஸ்பீக்கர் நீங்கள் தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணலாம். ஒரு ஒர்த்தான ஒரு ஸ்பீக்கர் இந்த ஒரு போத் 1000 ஸ்பீக்கர். ஓகே காய்ஸ், தேங்க்யூ ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. இந்த வீடியோவில் நீங்கள் எதிர்பார்த்தது கிடைச்சிருக்கும் அப்படிங்கிறத நான் நம்புறேன். இந்த ஸ்பீக்கர் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்க லிங்க் யூஸ் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்கக்கூடிய அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு டெய்லி நோட்டிஃபிகேஷன்ல வரும். இந்த ஸ்பீக்கரை பற்றி உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. as soon as possible நான் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். ஓகே guys, thank you for watching this video. Thank you. Peace out.